கார்த்திகேயனுக்கு பயிற்சி கொடுக்க பார்வதி மகாகாளியா மாறினாங்க இல்லையா, அதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி மகாகாளியா மாறினதை முருகன் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காரு. காளி முருகன் கிட்ட சொல்றாங்க, மகாதேவர் ஆயுதத்தை எப்படி துஷ்டர்களை அழிக்க பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா நான் உன்னோட கோவத்தை எப்படி ஆயுதமாக்கணும்னு சொல்லி கொடுக்க போறேன். இதனால எதிரிகளை அழிச்சிட முடியும். உன்னோட கோவத்தை நீ ஆயுதமாக்கணும். எதிரிகளோட அழிவுல நீ ஆனந்தப்படவும் கத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட பயிற்சியை ஆரம்பிக்கிறாங்க. காளி நடனத்தோட பயிற்சியை துவங்குறாங்க. அவங்களோட நடனம் ஆட ஆட சுத்தி நெருப்பு உருவாக ஆரம்பிக்குது. கார்த்திகேயனும் பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க. அடுத்த காட்சியில வைகுண்டத்தை காமிக்கிறாங்க. லட்சுமி நாராயண் கிட்ட என்னாச்சு, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, அதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாமான்னு கேக்குறாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் துன்பத்துல இருந்து விடுதலை அடைய போகுது, தாரகாசுரனை அழிக்கக்கூடிய ஆயுதம் தயாராயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆயுதத்துக்கிட்ட இருந்து தாரகாசுரனால கண்டிப்பா தப்பிக்க முடியாது. ஏன்னா அந்த ஆயுதத்தை உருவாக்கிட்டு இருக்கிறதே மகாகாலனும் மகாகாளியும் தான் அப்படின்னு சொல்ல அடுத்த காட்சியில திரும்ப கைலாயத்தை காமிக்கிறாங்க. இங்க கைலாயத்துல பயிற்சி முடிஞ்சிருச்சு. மகாகாளி சொல்றாங்க, நான் உனக்கு கொடுக்க வேண்டிய பயிற்சி கொடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் யுத்தகலத்துக்கு போலாமா அப்படின்னு கேட்க காளி சொல்றாங்க, இப்போ வேண்டாம். ஏன்னா ஒரு குழந்தை அப்பா அம்மா கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், ஆனா சில விஷயங்களை 2 பேரும் இணைஞ்சுதான் சொல்லி தர முடியும் அப்படின்ட்டு சிவனை பார்க்க சிவன் பார்வதி 2 பேருமே இணைஞ்சு இப்போ பயிற்சி கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் சிவன் சொல்றாரு, உன்னோட அனுபவ பயிற்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி முடிக்க கரெக்டா தேவேந்திரனும் அங்க வந்து சேர்றான். அவன் சொல்றான், தாரகாசுரன் எல்லா தேவர்களும் அழிக்க முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறான். உன்னை கார்த்திகேயன் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதும் இந்திரன் சொல்றான், தாரகாசுரன் தன்னையே ஈஸ்வரன் நினைச்சுக்கிட்டு ஒரு யாத் நடத்த போறான். அதுல தேவர்களை பழியிட்டு இந்த பிரபஞ்சத்தோட ஒரே இறைவனா தன்னையே வந்து அறிவிச்சுக்க போறான் அப்படின்னு சொல்லவும் கார்த்திகேயன், நான் அதுக்கு விட மாட்டேன், நம்ம இப்ப எல்லாருமே சேர்ந்து தாரகாசுரன் போர் புரிய அவனோட யுத்தகலத்துக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. இப்போ நான் உங்களோட கட்டளை எல்லா கட்டளைகளுக்கும் நான் கீழ்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே தேவேந்திரன் உடனே சொல்றான், இல்ல கார்த்திகேயன், மகாகாலன் மகாகாளியோட மகனான உங்களை விட பெரிய வீரன் இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது, நீங்க தான் எங்களை வழி நடத்திட்டு போகணும், இதுதான் என்னோட விருப்பமும் கூட, எங்களோட தேவ சேனாபதியா நீங்களே இருங்க, எங்களுக்கு வழி நடத்துங்க, இந்த தேவ சேனையோட சேனாதிபதி பொறுப்பையும் ஏத்துக்கோங்க, உங்க தலைமையில வேணா நாங்க தாரகாசுரனை எதிர்க்க வர்றோம் அப்படின்னு தேவேந்திரன் சொல்லிட்டு சேனாதிபதி கார்த்திகேயன் வாழ்கன்னு சொல்ல தேவர்கள் எல்லாரும் வாழ்த்து சொல்ல முருகன் போய் மகாகாளியோட பாதங்கள்ல விழுந்து வணங்குறாரு. மகாகாளியும் புறப்படு கார்த்திகேய, உன்னோட பிறவியோட நோக்கம் நிறைவேறதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, வெற்றியோட வான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க. கார்த்திகேயன் சிவனையும் வணங்கி நிக்க சிவன் சொல்லாரு, என்னோட ஆசையே நீ ஒரு மாவீரனா உன்னோட மிகச்சிறந்த திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. அடுத்ததான் முருகனை பின்தொடர்ந்து தேவர்கள் எல்லாருமே இங்க இருந்து கிளம்புறாங்க. சிவனும் பார்வதியும் அதை காத்துட்டு இருக்காங்க. அடுத்த காட்சியில அசுரர்கள் உலகத்தை காமிக்கிறாங்க. தாரகாசுரன் சொன்ன மாதிரி அங்க யாகம் நடத்திட்டு இருக்காங்க. யாகம் பண்ற ஒருத்தன் சொல்றான், பலி கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும், ஆமா இதுல யார பலி கொடுக்கறது, அது ரொம்ப பெரிய கேள்வியாச்சு. இதெல்லாம் ஆரம்பிச்சதே மகாகாலன் மகாகாளி கிட்ட இருந்துதான். இதோட முடிவும் கூட மகாகாலன் மகாகாளியோட நந்தி கிட்ட இருந்தா ஆரம்பிக்கிறோம். நந்தியை காமிக்கிறோம். பலிக்காக வான்னு சொல்லிட்டு நந்தி எடுத்துட்டு வரவும் சொல்லவும் நந்தி எடுத்துட்டு வந்து யாக குண்டத்துக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. அங்கேயும் நந்தி மகாதேவர் போற்றி மகாகாளி போற்றின்னு சொல்ல உடனே தாரகாசுரன், முட்டாள் காலையே உன்னை பலி கொடுத்ததா, மகாகாலன் மகாகாளிக்கு நான் சவால் விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாள் அவர் மேல வைக்க அந்த வாள் அந்த கையில இருந்து கீழே விழுகுது. தேவர்கள் நந்தியை சுத்தி இருக்கக்கூடிய மந்திர கட்டுகளும் கூட மறையுது. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.